தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பரவிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் தீவிரமாக மழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளிலும் வீடுகளிலும் தண்ணீர் புகுந்து மக்கள் மிகவும் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்வதற்காக சில எண்கள் அறிவிச்சிருக்காங்க அரசாங்கத்திலேருந்து. அதை பற்றிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தினமும் கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விடிய சென்னை போன்ற பகுதிகளில் மழை பெய்து வருவதால் சாலை முழுவதும் தண்ணீர் கடுமையாக வெள்ளம் போல் காட்சியளிக்குது. ஸோ இதனால் வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதன் காரணமாக சென்னையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய மக்கள் தங்களுடைய புகாரை தெரிவிச்சிருக்கான சிறப்பான எண்கள் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். சென்னையில் இருக்கக்கூடியவங்க மேலே கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டு அவங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். 1913 அப்படின்ற எண், அப்படின்னா கீழே 04425619206 அப்படின்ற எண்ணை கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கீழே இருக்கக்கூடிய 04425619207 அந்த எண், அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள 04425619208 இந்த எண்களுக்கு நேரடியாக ஃபோன் செய்து அவங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். அப்படி இல்லைனா கீழே கொடுக்கப்பட்டுள்ள 9445477205 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் அவங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.